ஒயின் ஷாப்னா பாரு, ட்ரெஸ்னா வேலன் ஸ்டோர். ஏதாச்சும் மாத்தி விட்டுருக்காரு. 2500 ரூபாவா? ஆமா. சூப்பர், நல்லா இருக்கு. வேலவன் ஸ்டோர்ஸ், உஸ்மான் ரோட், டி நகர், சென்னை மற்றும் தூத்துக்குடி. தமிழ் சினிமாவில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்தது மூலமாக ஹீரோவாக அறிமுகம் ஆயிருந்தவர் தான் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். ஹீரோவாக பல படங்கள் நடிச்சிருந்தாலுமே விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக நடிக்கிற படங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர் பட்டாலும் மிகப்பெரிய அளவில் சமீபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த பேட்டை படத்தில் வில்லனாக நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த மாஸ்டர், இப்போது உலகநாயகன் நடிப்பில் வெளிவந்த விக்ரம் அப்படின்னு சொல்லி அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகிட்டு இருக்கு. இதனாலேயே இயக்குநர்கள் விரும்புகிற ஒரு வில்லன் கதாபாத்திரத்துக்கு தேவையான ஆளாக விஜய் சேதுபதி அவர்கள் மாறியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது பெரிய நடிகர்கள் படங்கள்லனாலே விஜய் சேதுபதி அவர்கள் தான் வில்லனாக வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நிறையா படங்களில் விஜய் சேதுபதி அவர்கள் சைன் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அட்லி அவர்கள் ஹிந்தியில் எடுக்க போகிற ஜவான் படத்தில் ஷாருக் கான் அவர்கள், நயன்தாரா, யோகி பாபு மற்றும் பலர் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தில் வில்லனா விஜய் சேதுபதி அவர்கள் ஒப்பந்தமாயிருக்காங்க. இதுக்காக எவ்வளோ சம்பளம் விஜய் சேதுபதி அவர்கள் வாங்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா 21 கோடி ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்காரு அட்லி அவர்கள்ட்ட முதல்ல அப்படின்னு தான் சொல்லணும். 21 கோடியா அப்படின்னு சொல்லி அவருமே ஷாக்காக இருக்காரு. பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் போட்டால் அந்த படம் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போ போயிட்டு இருக்கனால அவரும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்களோட சம்பளம் அப்படின்னு பார்த்தா 15 கோடி வாங்கிட்டு இருந்திருக்காரு. விக்ரம் படத்தில் சந்தனம் அப்படிங்கிற கதாபாத்திரம் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனதுனால திடீர்னு தன்னுடைய சம்பளத்தை 6 கோடி ரூபாய் அதிகமாக உயர்த்தியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வர படங்கள் அப்படின்னு பார்த்தா குறையவே இல்லை, அதிகமாக வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சினி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சினிமாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.